ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரேஜ் என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்சஸரி இன்ஜின் கட்ட போகிறோம். இந்த வண்டி என்ன பண்ண வந்து இன்ஜின் சீஸாக இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும். கிக்கர் ஃபுல் ஜாம் ஆகிட்டுருக்கு. இப்போ தான் வண்டி கஸ்டமர் ஆயில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணல, வண்டி கரெக்டாக ஆயில் மெயின்டைன் பண்ணாமல் வண்டி சீஸ் ஆகிட்டுருக்கு. வண்டியில் பார்த்தா தெரியுது, கேம்ப் ஷாஃப்ட் ரேக்காரு, டைமிங் செயின் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போயிட்டுருக்கு வண்டியில். அது எல்லாமே ஃபுல்லாக ஒரிஜினலாக போட போகிறோம். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வண்டி பிஸ்டின் ஃபுல்லாக ஜாம் ஆகிட்டுருக்கு. கேம்ப் ஷாஃப்ட் போட்டால் பேரிங்கெல்லாம் போய்ட்டுருக்கு. இந்த கேம்ப் ஷாஃப்ட் பேரிங்கெல்லாம் ஃபுல்லாகவே கட் ஆகிட்டுருக்கு. கரெக்டாக வண்டி கஸ்டமர் மெயினாக அயன் மெயின்னு கரெக்டாக இந்த எட்டு கழட்டி கட்ட பாருங்கள். எட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லு எட்டு வாலெல்லாம் லாக் ஆகிட்டுருக்கு. வண்டியில் எட்டு லாக் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ப்ளஸ் கிளச்சில் வந்து எந்த விஷயமே இல்லை. வைப்ரேட்டர் பாடி, கிளச்சு ஷூ, ப்ளஸ் கிளச்சு ரோலரு, கிளச்சு பெட்டில் நல்லா தான் இருந்துச்சு. கிளச்சு மட்டும் அதுதான் ஃபிட் பண்ண போகிறோம். கிளச்சு எந்த விஷயமே இல்லை. அப்புறம் பார்த்தா கிளச்சில் வந்து ஆல்செல்லாம் போனோம். ஏன்னா இப்போ இன்ஜின் ஃபுல்லாகவே கழட்டிட்டோம், பீஸ் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வண்டி ஐட்டம் எல்லாம் லேத்து கொடுக்க போகிறோம். ப்ளஸ் இன்ஜின் மேலாம் மாற்ற போகிறோம். இது ஃபுல் இன்ஜின் ஃபிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிக்க. ஓகே,